20 வருஷமா வளர்க்குறீங்க? எங்கள் அப்பா தாத்தா காலத்துலேருந்து ஆடு மேய்க்கும் இருக்கு. 300 ஆடு இருக்கு. 300 ஆடு இருக்கு. 300 ஒரு 7 லட்சம் வரைக்கும் வரும். 7 லட்சம் வரைக்கும் இருக்கும் 250 ஆடுகள் மூலமா. தைப்பொங்கல் கழிச்சு நாங்கள் காட்டுகளில் கிடப்போட போயிருவீங்க? எல்லா ஏரியாவுக்கு போவோம். நம்ம மதுரை இங்கிட்டு விருதுநகர் பக்கம்லாம் அடிச்சு பார்த்துட்டு போயிருவோம். கிடை போகிறதுக்கு கூப்பிட்டு போவாங்க. மேய்ச்சல் இல்லைன்னா நாங்கள் பார்த்துட்டு போயிடுவோம். கிட அதெல்லாம் விருப்பப்பட்டு போக மாட்டோம். மேய்ச்சல் தண்ணி எங்கன்னு இருக்கோ அங்கே பார்த்துட்டு போய் பார்த்துட்டு போயிருவீங்க. ஓகே. ஒரு கிடா வந்து ஆட்டுக்கு நிப்பாட்டணும்னா எப்படியும் ஒரு 45 கிலோ வரைக்கும் வரும். 45 கிலோ. ஒன்று வந்து 2 குட்டி போடுது, ஒன்று வந்து ஒரு சில ஆடு அதிர்ஷ்ட ஆடுன்னா ஒரு 3 குட்டி வரைக்கும். 3மே போடுது செம்மறி ஆடுலாம். ஆடு மேய்ச்சா உங்களுக்கு நல்ல லாபம் தான். அவங்க பொண்ணு வந்து இதுலேயே வந்து கஷ்டப்படுவாங்க அப்படின்னு சொல்லி. வணக்கம். வணக்கம். உங்கள் பேர்? அபிமன்யு. ஓகே. எந்த ஊர் இது? மெட்லவெட்டி. ஓகே. இது வந்து இப்போ தூத்துக்குடி மாவட்டம். தூத்துக்குடி. ஓகே. இந்த ஊர் வந்து எங்கே இருக்கிறீங்க? இது இந்த விளாத்திக்குள்ள பக்கத்துலையா? சரி, ஓகே பிரதர். இப்போ நீங்கள் வந்து ஆடுகள் செம்மறி ஆடுகள் வளர்த்து வந்துருக்கீங்க. மொத்தம் வந்து எத்தனை ஆடுகள் இருக்கு? 300 ஆடு இருக்கு. 300 ஆடு இருக்கு. ஓகே. இது வந்து உங்கள் அப்பா தாத்தா காலகட்டத்தில் இருந்ததா இல்லை நீங்கள் உருவாக்குனதா? எங்கள் அப்பா தாத்தாலாம் வளர்த்து வந்தாங்க. அதை அப்படியே உங்கள்கிட்ட கொடுத்துட்டாங்க. சரி ப்ரோ. இப்போ எத்தனை வருட காலமாக நீங்கள் வந்து வளர்க்குறீங்க ஆடுகள்? இப்போ ஒரு 20 வருஷமா. 20 வருஷமா வளர்க்குறீங்க? எங்கள் அப்பா தாத்தா காலத்துலேருந்து ஆடு மேய்க்கும் இருக்கு. நீங்கள் குழந்தைலேருந்து நீங்களும் வந்து அதில் உருட்டிங்க. ஓகே. இப்போ ஆடுகளுக்கு வந்து முழுக்க மேய்ச்சல் தான் தீவனமா? மேய்ச்சல் மட்டும். ஓகே. இந்த செம்மறிலே வந்து என்ன வகையான ஆடுகள் நீங்கள் வச்சுருக்கீங்க? பட்னாடு மட்டும். பட்னாடு ஃபுல் அண்ட் ஃபுல்லு? ஓகே. இதில் வந்து எத்தனை கிடா எத்தனை பெட்டை இருக்குது? இதில் ஒரு 10 கிடா இருக்குது. 10 கிடா. 10 கிடா ஒரு 250 ஆடு. ஓகே. உங்களுக்கு திருமணம் ஆயிடுச்சுங்களா? திருமணம் ஆகலை. ஓகே. இப்போ இந்த ஆடு வளர்ப்பு வந்து உங்களை பொறுத்த வரைக்கும் லாபமான தொழிலா? லாபமான தொழில். ஓகே. ஒரு வருஷத்துக்கு வந்து எவ்வளோ வருமானம் தோராயமாக இருக்கும் உங்களுக்கு? ஒரு 7 லட்சம் வரைக்கும் வரும். 7 லட்சம் வரைக்கும் இருக்கும் 250 ஆடுகள் மூலமாக. சரி, ரொம்ப நல்லது. இப்போ இந்த 250 ஆடுகளில் வந்து உங்களுக்கு இந்த நோய்வாய்ப்பட்டு இழப்பு ஏற்படும் இல்லையா? அந்த மாதிரி வந்து எவ்வளோ ஆடுகள் ஒரு வருஷத்துக்கு போகும் தோராயமாக? இந்த மழை டயத்தில் மட்டும் ஒரு குறைஞ்சது இந்த புருவைகளாக குட்டியிலேருந்து புருவை மட்டும் ஒரு மழை ரொம்ப பெஞ்சுன்னா ஒரு 50 ஆடு நெருக்கி போகும். ஓகே. ஒரு 10லேருந்து 50 சராசரியாக வந்து ஒரு 30-40 சொல்லலாம். ரொம்ப சீக்கு விழுந்துச்சுன்னா 100 உருப்படி கூட போனதான். லாபமும் இருக்குது, நஷ்டமும் இருக்குது. ஆனால் ஆடு வளர்ப்பு வந்து சிறந்த தொழில் தான் உங்களை பொறுத்த வரைக்கும். ஓகே. ஸோ இந்த மாவட்டங்கள்லாம் வந்து ஒரு செய்தி கேள்விப்படுறோம். என்னன்னாக்கா ஆடு மேய்க்கிறவங்களுக்கு வந்து பெண் தர மாட்டாங்க அப்படிங்கிறது. அப்படிங்களா? உண்மையா அது? உண்மைதான். ஓகே. எதனால் அப்படி சொல்கிறாங்க? ஆடு மேய்ச்சா உங்களுக்கு நல்ல லாபம் தான். அவங்க பொண்ணு வந்து இதுலேயே வந்து கஷ்டப்படுவாங்க அப்படின்னு சொல்லி. ஸோ நீங்கள் வந்து பொழுதுனைக்கு அலைஞ்சிட்டே இருக்கணும் ஆடு பக்கத்தில் அப்படின்ட்டு. சாப்பாடு கிடையாது. ஓகே. சாப்பாடு கிடையாது, நேரமான தூக்கம் கிடையாது. ஓகே. எல்லாம் இருக்குண்ணா. இது நிறைய கேள்விப்பட்டோம். நம்மளுடைய யூடியூப் சேனலில் கூட வந்து இது பற்றி நிறைய வீடியோக்கள்லாம் போட்டிருக்கோம். அதாவது சங்ககால இலக்கியங்கள், அதாவது ஏறக்குறைய ஒரு 3000 வருடங்களுக்கு முன்பே வந்து விவசாயம் பிறப்பதற்கு முன்பே வந்து கால்நடைகள் வந்து நம்ம மனிதனோட வாழ்ந்ததாக வந்து ஒரு வரலாறு இருக்குது. ஸோ அப்படிப்பட்ட இந்த பாரம்பரிய ஒரு தொழிலில் வந்து ஏன் வந்து மக்கள் வந்து பெண் தர மாட்டுறாங்க அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் விடை தெரியாத கேள்வின்னு சொல்லலாம் வச்சுக்கோங்களேன். ஸோ அந்த மாதிரி வந்து நீங்களும் சந்திச்சிருங்க அதை. ஓகே. சரி பிரதர். இப்போ வந்து உங்களுக்கு வந்து இந்த மேய்ச்சல் போக வந்து இந்த ஆடுகள் வந்து இரவு எங்கே தங்கும்? இரவு வந்து ஒரு இந்த காலத்து நேரத்தில் வந்து ஒரே இடத்துல நிப்பாட்டிடுவோம். ஓகே. ஒரே இடத்துல நிப்பாட்டிடுவோம். இந்த ஒரு தைப்பொங்கல் கழிச்சு காட்டுகளில் கிட போட போயிருவீங்க. கிட போட்டால் வந்து இப்போ 250 ஆடுகள் கிட போடுறீங்கன்னா எவ்வளோ தருவாங்க வயல்காரங்க? இந்த ஆட்டுக்கு வந்து 800 ரூபா தருவாங்க. 800 ரூபா மொத்தத்துக்கு. நீங்கள் வந்து ஆடுகளுக்கு வந்து வயிற்றுக்கு தீவனம் இருந்தால் போதுன்னு நீங்கள் கூப்பிட்டு போயிருவீங்க. ஓகே. ஸோ இங்கே சுற்று வட்டாரத்தில் உள்ள மாவட்டங்கள் எல்லாத்துக்கும் போவீங்களா நீங்கள்? எல்லா ஏரியாவுக்கு போவோம். நம்ம மதுரை இங்கிட்டு விருதுநகர் பக்கம்லாம் அடிச்சு பார்த்துட்டு போயிடுவோம். கிடை போகிறதுக்கு கூப்பிட்டு போவாங்க. மேய்ச்சல் இல்லைன்னா நாங்கள் பார்த்துட்டு போயிடுவோம். கிட அதெல்லாம் விருப்பப்பட்டு போக மாட்டோம். மேய்ச்சல் தண்ணி எங்கன்னு இருக்கோ அங்கே பார்த்துட்டு போய் பார்த்துட்டு போயிருவீங்க. ஓகே. இப்போ நீங்கள் வந்து கீதாரி இல்லை சம்சாரி தான்? சம்சாரி தான். உங்கள் மாவட்டங்களே நீங்கள் வந்து மேய்க்கிறீங்க? ஆமாண்ணே. மாவட்டம் இல்லை, வேறு மாவட்டத்துக்கு எங்கே வேணால் நாங்கள் பார்த்துட்டு போவீங்க. ஓகே. ஆனால் உங்களுடைய சொந்த ஊர் இதுதான்? சொந்த ஊர் இந்த ஊர் தான். ஓகே. இப்போ வந்து 2022 முடிவில் எண்டில் இருக்கும்ப்பா. இப்போ வந்து இந்த ஆடுகளின் நிலவரம் வந்து இன்னைக்கு வந்து வியாபாரிகள் வந்து உங்கள்கிட்ட வாங்குறாங்க. அது வந்து கரெக்டான ரேட்டுக்கு போகுதுன்னு நினைக்கிறீங்களா இல்லை கம்மியாக தான் கேட்குறாங்களா? இப்படி கம்மியாக கேட்குறாங்க. நம்ம கிட்ட ஒரு 10 ரூபா கூட்டி 12 ரூபா கூட்டியே ஒரு 9 ரூபாய்க்கு. ஓகே. அப்படித்தான் கொண்டு போவாங்க. அப்படிதான் வாங்குறாங்க. சரி. ஆனால் சந்தையில் போயிட்டு அவங்க கொஞ்சம் அதிகமாக விற்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு தொழில் வந்து அதுதான் அப்படிங்கிறதுனால.
ஓகே, நீங்கள் டேரெக்டாக சந்தைக்கு போய் விற்க முடியாது. வாங்க மாட்டாங்க, வியாபாரியை கூட வந்து வாங்க மாட்டாங்க. நமக்கு இந்த இதை பார்க்கறக்கே நேரம் சரியாக போகும். ஆடுகளை பார்க்கவே நேரம் சரியாக இருக்கிறதுனால வந்து வியாபாரிகள்கிட்ட நமக்கு ஏதோ செலவுக்கு ஆகட்டும்னு சொல்லி கொடுத்துருது நம்ம. சரி, ஓகே. இப்போ ஒரு கிடாக்குட்டி வந்து பிறந்த நாள் முதல் ஒரு வருஷம் ஆகிறதுக்கு வந்து எவ்வளோ வந்து எடை வரும் வளர்ச்சி தோராயமாக? ஒரு கிடா வந்து ஆட்டுக்கு நிப்பாட்டணும்னா எப்படியும் ஒரு 45 கிலோ வரைக்கும் வரும். 45 கிலோ. அந்த 45 கிலோ வரதுக்கு எத்தனை நாட்கள் எடுத்துக்கும்? 2 வருஷம் எடுத்துக்குமா? ஒரு வருஷத்தில் 2 வருஷத்தில் 2 வருஷத்துல ஆயிரும். ஓகே, ஒரு வருஷத்தில் வந்து தோராயமாக வந்து ஒரு 5லேருந்து 20 கிலோ வருமா? வரும். ஓகே, ஏன் நீங்கள் வந்து வெள்ளாடு வளர்க்கல, செம்மறி போகிறீங்க? செம்பரி ஆடு வந்து நம்ம இப்படி வெள்ளாடுனா வீட்லயே கட்டி போடணும்னா, வீட்டில் கட்டி போடணும்னா அதுக்கு தீவனம் பார்க்கணும். இது அது ஆடுக்கு மேயும்னா. ஏன் வெள்ளாடு மேயுமே? வெள்ளாடு மேயும்னா நீங்கள் அதுக்கு மட்டும் தீவனம் வளர்க்கணும். அதுக்கு மட்டும் தீவனம் வளர்க்கணுமா? ஓகே, புல் வந்து கம்மியாக தான் மேயும். ஸோ தீவனம் நிறையா லாபம் ரொம்ப இருக்குல்லண்ணா. அதனால நாங்கள் இப்படி அதனால தான். ஓகே, இப்போ வந்து நிறைய பேர் இந்த கொரோனா காலகட்டத்துக்கு அப்புறம் வந்து இந்த கால்நடை மற்றும் விவசாயத்தில் இறங்கணும்னு சொல்லிட்டு இளைஞர்கள் நிறைய பேர் வராங்க. அவங்களுக்கு வந்து நீங்கள் சொல்லக்கூடிய ஒரு அறிவுரை உங்கள் அனுபவத்தில்? அவங்களுக்கு இது படித்தவங்களுக்கு நல்ல காசு தான். இவங்க வந்து இப்படி மேய்ச்சா நல்ல லாபம் தான் கிடைக்கும். ஓகே, படிச்சிருந்தாலும் வந்து இந்த மாதிரி நம்ம இறங்கி வந்து பண்ணால் வந்து லாபம் கண்டிப்பாக உண்டுன்னு சொல்ல வரீங்க. கிடைக்கும். சரி, ஓகே. இந்த பரண்மேல் ஆடு வளர்ப்புலாம் சொல்கிறாங்க இப்போலாம். ஸோ இன்றைய காலகட்டத்தில் நிறைய பேர் வந்து அதான் வந்து ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அது பற்றி உங்கள் கருத்து என்ன? நீங்கள் வந்து பார்த்துருக்கீங்களா பரண்மேல் ஆடு வளர்ப்பு? சரி இல்லையாண்ணா. இந்த பரண்மேல் அதாவது மாடி மாதிரி கட்டி அது மேலே ஆடுகளை விட்டு வளர்க்குறாங்க தீனி போட்டு. ஸோ அது வந்து எப்படி லாபகரமாக அமையுமா? அது ஒரு மழை நேரம் வந்துருச்சுன்னா ரொம்ப நட்டத்தில் தானே வைப்பாங்க. ஓ, அப்படியா? இப்போ இந்த தைப்பொங்கல் கழிச்சு தான் போகிறோம், குட்டி விரும்பி வாங்குவாங்க. அப்படித்தான் தைப்பிறந்தால் வழிபிறக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து இனிமேல் தான் வந்து வருவாங்க. சரி சரி. மற்றபடி இந்த ஆடு வளர்ப்பில் வந்து நீங்கள் சந்திக்கும் இடர்பாடுகள் ஏதாவது இருக்கா? அதாவது பிரச்சனைகள் இருக்குது, இந்த ஆடு வளர்ப்புலையும் பிரச்சனை இருக்குது அப்படின்ட்டு. என்ன பிரச்சனை இருக்குது சொல்லுங்கள். பிரச்சனைனா ஒரு இடத்துக்கு நாங்கள் பத்திட்டு போவோம், அவங்க கொஞ்சம் விரட்டுவாங்க, இங்கே வரக்கூடாது அப்படின்னு சொல்லி விரட்டுவாங்க. ஓகே, மேய்ச்சல் நிலம் பிரச்சனையாக இருக்குது உங்களுக்கு? சரி. வேற இந்த வெளியூருக்கு போயிட்டோம்னா கொஞ்சம் காவல் காத்து இப்படி இருக்கணும்னா வேற வெளியூர் போயிட்டா ஆட்கள் வந்து எப்படின்னு தெரியாது நமக்கு. களவாண்டுட்டு போயிடுவாங்க. இரவு நேரமாக வந்து கண் விழிச்சிட்டே இருக்கணும் நம்ம. ஓகே, வெளியூர்ல போனால் எத்தனை பேர் போவீங்க மொத்தம்? நாங்கள் போனால் ஒரு 3 பேர் 2 பேர் அந்த மாதிரி சேர்ந்து தான் போவீங்க. ஓகே, வேற என்ன இடர்பாடுகள் இருக்கு? 2 மேய்ச்சல் நிலம் ஒன்று. இப்போ வெளியூர் போனால் வந்து நம்ம காக்கணும்னு சொன்னீங்க. வேற என்ன பிரச்சனைகள் சந்திக்கிறீங்க? வேற வந்து இந்த ஆடு ரொம்ப சீக்கு, அவ்வளோதான். சீக்கு. ஸோ அதில் வந்து கொஞ்சம் முன்னாடி மாதிரி இல்லாமல் அடிக்கடி பிரச்சனைகள் வருது. கூட மருந்து நாங்கள் போட்டுருவோம், அது ஒன்று. ஓகே, ஒன்றால. ஓகே. இப்போ ஆங்கில மருத்துவம் தான். ஸோ டாக்டர் என்ன சொல்கிறாங்களோ அதை போட்டுருக்கீங்க? டாக்டர் இல்லைண்ணா, நாங்களே மருந்து போட்டுருக்கோம். நீங்களே மருந்து போட்டுருவீங்க, அது ஆங்கில மருத்துவம்? ஆமாண்ணா. ஓகே ஓகே, வெரி குட். இந்த ஆட்டுக்கு எவ்வளோ நோய், என்ன நோய் இருக்குன்னு முதல்ல மூஞ்ச பார்த்தாலே தெரிஞ்சிடும். அதனால நாங்கள் இந்த மாதிரி மெடிக்கலில் போய் இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்னால் மருந்து கொடுத்து. ஓகே, என்னென்ன நோய்கள் வரும் மாடுகளுக்கு? வாப்புன்னு வரும். வாய்ப்புண் வரும். ஓகே. பிறகு அம்மா வரும். ஓகே. மஞ்சக்காமலை வரும். பிறகு வெப்பு காய்ச்சல்னு ஒன்று வரும். ஓகே. பிறகு அவ்வளோதான். ஓகே, ஒரு நல்ல தரமான ஆடுகள் வாங்கணும் அப்படின்னாக்க, இப்போ நான் வந்து ஒரு வளர்ப்பு கேட்ட ஒரு ஆடு வாங்கணும்னா அந்த ஆடை வந்து என்னென்ன தகுதியெல்லாம் பார்த்து இந்த ஆடு நல்ல ஆடுன்னு பார்த்து வாங்கலாம்? என்னென்ன பார்த்து வாங்குறது ஆடுல? ஒன்று வந்து ரெட்டை குறுக்குன்னு ஆடுன்னு இருக்கு. ரெட்டை குறுக்கு அப்படின்னு என்ன? இப்போ ஆடு வந்து 2 குண்டியும் ஒன்று போல இருக்கும்ண்ணா. ஓ, ஓகே. இப்படி மேனியா இருக்கும். ஆடு நெட்டு போக்கா இருக்கும். ஓகே. இந்த மாதிரி ஆடுனா நல்லா இருக்கும். ஓகே. இந்த மாதிரி ஆடுனா நல்லா வரும். நல்லா வரும். ஓகே. கிடாயை பொறுத்து தானே ஆடு. கிடாயை பொறுத்து தான். ஸோ எந்த கிடாயில் போட்டிருக்காங்கிறது அது முக்கியம். ஓகே ஓகே. ஸோ அதெல்லாம் பார்த்து நம்ம வாங்கலாம். பல்லு வந்து வளர்ப்புக்கு வாங்கணும், எத்தனை பல்லாம் வாங்கலாம்? பெட்டை எத்தனை பல்லு வாங்கலாம், கிடாய் எத்தனை பல்லு வாங்கலாம்? இப்போ கிடாய் வந்து பல்லு சேர்ந்துச்சுன்னா ஒரு 2 மாதம் 2 வருஷம் வரைக்கும் இருக்கும்ண்ணா. வாங்கணும்னு நினச்சா 2 பல்லு 4 பல்ல. ஓகே, 2 பல்லு 4 பல்ல கிடாய் வாங்கலாம். பெட்டை குட்டிகள்லாம் எப்படி வாங்கலாம் பல்லு? பெட்டை குட்டினா ஒரு 4 பல்ல. 4 பல்ல. பல்லு சேர்ந்தது கூட வாங்கலாம். பல்லு சேர்ந்த ஆடுகள்லாம் எத்தனை வருஷம் வளர்க்கலாம் நம்ம? பல்லு சேர்ந்தது வந்து ஒரு 3 வருஷம் 4 வருஷம். 3 வருஷம் 4 வருஷம் வளர்க்கலாம். பல்லு போடாத குட்டிகள்லாம் நம்ம ஒரு 7-8 வருஷம் வளர்க்கலாம். 10 வருஷம் கூட வளர்க்கலாம். இப்போ செம்மறி ஆடுகள் வந்து உங்கள்கிட்ட எத்தனை குட்டிகள் போடுது? ஒன்று வந்து 2 குட்டி போடுது, ஒன்று வந்து ஒரு சில ஆடு அதிர்ஷ்ட ஆடுன்னா ஒரு 3 குட்டி வரைக்கும். 3மே போடுது செம்மறி ஆடுல. ஓகே, ஆனால் வந்து ஒரு 90% வந்து ஒரு குட்டி தான் போடுது. ஒரு குட்டி தானே. ஓகே, ஒரு 8% வந்து 2 குட்டி போடுது, 2% வந்து 3 குட்டிகளும் போடுது. ஒரு சில ஆடு தான் போடணும். சில ஆடு தான். ஓகே, அந்த ஆடு உங்கள்கிட்ட இருக்குப்பா 3 குட்டி போடுறதெல்லாம் இருக்கு. ஓகே, ஒரு ஆடு 4 குட்டி போடுச்சு. 4 குட்டி போடுச்சா? ஓ, சூப்பர். ஓகே, இப்போ அதை வந்து அந்த ஆடுலாம் வச்சிருக்கீங்க, தாயாடு வச்சிருக்கீங்க, அதோட குட்டிகளும் வச்சிருக்கீங்க. அதுவும் இப்போ 4 குட்டி ஈனும். 4 குட்டி அது சில ஆடு தானே. சில ஆடு தான். அது ஆடு என்னதான் என்னன்னு தெரியாது. ஓகே ஓகே. சில ஆடு. ஓகே, ஸோ அதிர்ஷ்டமான ஆடுகள் சொல்லலாம்.
இப்போ 4 குட்டி போட்டுச்சுன்னா அதுக்கான பால்லாம் கொடுத்து பராமரிக்க முடியுது அந்த ஆடால? முடியாது. அதுக்கு என்ன பண்ணுவீங்க? வித்துருவீங்க. ஒரு குட்டி மட்டும் வச்சுக்கிட்டு மற்ற 3 கொடுத்துருவீங்க. ஓகே. இப்போ வந்து குட்டிகள் பிறந்து எத்தனை நாள் வரைக்கும் நீங்கள் வந்து பட்டியில் அடைப்பீங்க அந்த குட்டிகளை? 3 மாதம், ஒரு 2.5 மாதம் வரைக்கும் அடைப்போம். 2 நாள்லேருந்து ஒரு 3 மாதத்துக்குள்ளே அடைச்சி அதுக்கு வந்து என்ன கட்டுவீங்க? அகத்தி கொலை பொட்டு அரைச்சி, ஆ, பிறகு ஒரு வேப்பங்கொலை, பிறகு அவ்வளோதான். ஓகே. இப்போ வந்து தூத்துக்குடி மாவட்டம் அப்படின்னாலே வந்து இந்த வேம்பூர் இன செம்மறி ஆடுகள், அதாவது பொட்டுக்குடிகள் சொல்லுவாங்க. ஸோ அதுதான் வந்து நிறைய பேர் வளர்ப்பாங்க. நீங்கள் வந்து இந்த பட்டணத்து ஆடை வளர்ப்பதற்கு காரணம் என்ன? ஏன் நீங்கள் வந்து பொட்டுக்குட்டிகள் செலக்ட் பண்ணலாம்? பொட்டுக்குட்டினா அதுக்கு தீவனம் ரொம்ப வைக்கணும்னா, அப்போ 40 ஆடு வரைக்கும் தான் வளர்க்க முடியும். பொட்டுக்குட்டியில் வைக்க முடியும். அதிகமாக சாப்பிட்டே இருக்கும். அப்படி சாப்பிட்றதுனால இல்லை, ரொம்ப வளர்க்க முடியாது. ஏன், என்ன காரணம்? என்ன காரணம்னா அது ரொம்ப நம்ம பத்திட்டு மேய்க்க முடியாது. அதனால வெள்ளாடு மாதிரியே அதுவும் வந்து கொஞ்சம் ஒரு மத்தியானம் வரைக்கும் மேய்ப்பாங்க, அடைச்சிருவாங்க. பிறகு தீவனம் ரொம்ப வைக்கணும். ஸோ வெள்ளாடு மாதிரி அதுவும் வந்து கொஞ்சம் 4 பக்கம் மேய போகும். ஓகே. கொஞ்சம் அடக்கிறது கொஞ்சம் கஷ்டம் வெள்ளாடுகள் போல். ஸோ அதனால் நீங்கள் இப்போ இந்த பட்டணத்து ஆடுகள் செலக்ட் பண்ணிட்டீங்க. ஓகே. தூத்துக்குடி மாவட்டத்தில் இந்த பட்டணத்து ஆடுகளுக்கு வந்து மவுஸ் அதிகமாக இருக்கா கேட்குறாங்களா? பட்டணத்து பொட்டாடு தானே மவுஸ் அதிகம். பொட்டாடு தான் மவுஸ் அதிகம் இருந்து. அப்புறம் எப்படி நீங்கள் வந்து விற்பனை பண்ணுறது? உங்களுக்கு வந்து இடர்பாடுகள் எதுவும் இல்லையா? விற்பனை வந்து வாங்கிடுறாங்க. ஓகே. ஸோ எந்த ஊருக்கெல்லாம் போகுது உங்கள்கிட்ட ஆடுகள்? இங்கேருந்து நீங்கள் வளர்க்குற ஆடுகள் வந்து எங்கெல்லாம் வாங்கிட்டு போகிறாங்க? இப்போ வளர்க்கணும்னா எட்டையாரத்துக்கு வாங்கிட்டு போவாங்க, பரமக்குடிக்கு வாங்கிட்டு போவாங்க. ஓகே. சந்தைக்கு வாங்கிட்டு போயிடுவாங்க. போயிட்டு சந்தையிலேருந்து கொடுத்துருவாங்க அவங்க. ஓகே. நிறைய பேர் இப்போ இறைச்சிக்காக தான் வந்து வாங்குவாங்க இல்லையா? இது வந்து வளர்ப்புக்கு நல்லா வாங்குவாங்க. வளர்ப்புக்கு வாங்குவாங்க, இறைச்சிக்கும் வாங்குவாங்க. இது வந்து இடம் ரொம்ப விழுகும். ஓகே. இப்போ உங்கள்கிட்ட வந்து குட்டிகள் வந்து சில்லறை கேட்டால் கொடுக்க முடியுமா உங்களால்? சில்லறை கேட்டால் இப்போ தானே வந்து தூக்கிட்டு போனோம். மொத்தமாக ஒரு 30 குட்டியா 40 குட்டியா அப்படி தான் வாங்கிட்டு போவாங்க. ஓகே. நீங்கள் தனித்தனி இப்போ 2-3 கேட்டாங்கன்னா தர முடியுங்களா உங்களால்? நேர்கள் பார்க்குறாங்க. தர முடியாது. மொத்தமாக தான் உங்களுக்கு ஒரு செலவுக்கு ஆகும். மொத்தம்னா ஒரு கடனோ ஏதோ கட்டலாம்ண்ணா நாங்கள். சரி, ஓகேண்ணா. உங்கள் மொபைல் நம்பர் சொல்லுங்கள். 63 83 83 47 63 95. இப்போ நேர்கள் பார்க்குறாங்க. மொத்தமாக வந்து ஆடுகள் வேணும்னா வந்து உங்களை கனெக்ட் பண்ணால் அவங்கள்ட்ட வந்து வாங்கிக்கொள்ளலாம். உங்கள் தூத்துக்குடி மாவட்டம் எங்கே வரணும்? எங்கே வரணும்? தூத்துக்குடி மாவட்டம் புதூர் ஒன்றியம். ஓகே. மெட்டில்பட்டி. ஓகே. இங்கே வந்தால் டேட்டா நம்ம வந்து ஆடுகள் வாங்கிக்கலாம். சரி பிரதர். இப்போ செம்மறி ஆடுகள் போக வெள்ளாடுகள் கேட்டாங்கனாலும் நீங்கள் வாங்கி கொடுக்க முடியுமா? நீங்கள் வாங்கி கொடுக்க முடியாது. ஓகே. ஸோ வளர்க்குறதா நீங்கள் வந்து தர முடியும். ஓகே. சரி பிரதர். உங்கள் நேரத்துக்கு ரொம்ப நன்றி. ஸோ உங்கள் தொழில் வளம் சிறக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். சரி, வணக்கம்.